ஹலோ வணக்கம். நான் உங்கள் கிரேசி கண்ணம்மா. திஸ் இஸ் மை ஃபர்ஸ்ட் வீடியோ ஆன் யூடியூப். ஸோ ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்ட்டை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கணும்னு நினைக்கிறேங்க. இந்த பேண்டமிக் பீரியட் இருக்கே, ரொம்ப கஷ்டமான பீரியடுங்க. வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாமல், வெளியிலையும் போக முடியாமல், அப்பப்போ பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, டிகிரியும் முடிச்சிட்டோம், இதுக்கு மேலே படிக்கிற அந்த ஐடியாவும் இல்லை. ஸோ ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட கேட்டப்போ தான் ஏதாச்சும் நான் அப்படியே போட்டு நான் சின்ன சின்ன கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இந்த வாய் மட்டும் இல்லைன்னா உன்னெல்லாம் நாய் கூட சிந்தாது அப்படின்ட்டு. சரி, ஏன் அதான் நல்லா தான் யூஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சது தாங்க இந்த சேனலில். இந்த சேனலில் என்னென்னா ஃபுட் பற்றி, ஷாப்பிங் பற்றி, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளாத், டிசைனிங், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட், அப்புறம் சில பியூட்டி டிப்ஸ் கொடுக்குற அளவுக்கு இந்த முஞ்சி முகரக்கட்டம்னா அழகா இல்லையே. ஒன்றே சொல்லிக்கிறேங்க, டிப்ஸ் கொடுக்குறது ஈஸி, ஆனால் ஃபாலோ பண்ணுறது தான் கஷ்டம். அந்த விதத்தில் பார்த்தா ஃபாலோ பண்ணி நல்ல ரிசல்ட் வந்த சில டிப்ஸை எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா ஒழுங்கு விடுங்க. அப்புறம் என்னென்னா ட்ரோல் வீடியோஸ், ட்ரோல் கண்டென்ட்ஸ், சிம்பிளான எடிட்டிங் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா சின்ன சின்ன வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்ச முறையில் நான் டெலிவர் பண்ண போகிறேன். மை டே டு லைஃப் இன் மை பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் எப்படி ஒரு இதை ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்றதையும் ஒரு குட்டி குட்டி ஸ்டோரிஸ் வித் சின்ன சின்ன டிப்ஸோட இந்த வீடியோ டெலிவர் ஆகும். எக்கச்சக்க கண்டென்ட் காத்திருக்கு. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட லவ்வும் சப்போர்ட்டும் எங்களுக்கு இருந்தால் தான் என்னால் புது புது கண்டென்ட் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எதுவும் சஜஷன் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் போடுங்க. நான் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? அண்டில் தென் பை பை ஃப்ரம் கிரேசி கண்ணம்மா. பை பாய்.